சரி, நானே உனக்கு ஊட்டி விடுறேன், சாப்பிடு. இந்த கயல், வேண்டாம். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். ம் நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்னா? நான் உன்கிட்ட கேட்க வேண்டியதை நீ என்கிட்ட கேட்டுட்டு இருக்கியா? சரி, நீ சொல்லு. நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேனா? ஏய் கயல், நான் விளையாட்டெல்லாம் கேட்கல, சீரியஸா தான் கேட்குறேன். நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேனா? அப்படிலாம் எதுவும் இல்ல. அப்போ அதே பதில் தான் இங்கேயும். எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. ஏன் அப்படி கேட்ட இப்போ? இங்க பாரு, நான் ஓப்பனா ஒன்று சொல்லவா? நீ நார்மலா இல்ல. உன் மனசு ஏதோ சங்கடத்திலேயே இருக்கு. அப்படிலாம் எதுவும் இல்ல கயல். பொய் சொல்லாத, எனக்கு தெரியும்.